Hi friends, இப்போ நம்ம எங்க நிக்கிறோம் அப்படினு பாத்தீங்கன்னா OMR ரோட்ல இருந்து வெறும் 250 மீட்டர்ஸ்ல அமைஞ்சிருக்க நம்மளோட அக்னி என்க்ளேவ் அப்படிங்கற சைட்ல தான் நம்ம நின்னுட்டு இருக்கோம். கேளம்பாக்கம் இருக்கு இல்லையா? கேளம்பாக்கம் ஜங்ஷன்ல இருந்து டுவர்ட்ஸ் நீங்க ரைட் சைடு அப்படியே திரும்பினீங்க அப்படினா உங்களுக்கு அதே OMR ரோட்லயே உங்களுக்கு அர்பன் ரைஸ் அண்ட் அக்ஷயா டுடே அந்த மாதிரி பிரைம் அபார்ட்மெண்ட்ஸ் வரும். அபார்ட்மெண்ட்டுக்கு அடுத்தது நம்மளோட லேஅவுட் தான். இதில் மொத்தம் 135 பிளாட்ஸ் இருக்குது. இப்போ ப்ரீ லான்ச்சிங் தான் போயிட்டுருக்கு. அண்டர் கிரவுண்டு ஸ்டோம் வாட்டர் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய மழை வருது, சென்னையில் வந்து இதுவரை இல்லாத பெரிய அளவு மழை வந்தாலுமே நம்ம சைட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது யாருக்குமே. கீழேருந்தே நம்ம வீடு கட்ட தொடங்கலாம் தைரியமாக. இப்போ ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வேணும், எனக்கு 30 லேக் பட்ஜெட் இருக்குது, எனக்கு இந்த சைட்டில் வாங்கணுன்னாலுமே தாராளமாக நமக்கு வாங்க முடியும். இந்த டைம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டுங்களை நீங்கள் எடுக்கலாம். தயவு செஞ்சு எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.